ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது நெஞ்சு சளியினால் ரொம்பவே அவதிப்படுதீங்க அப்படின்னா இந்த ஒரு ரெமடி ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. ஸோ இந்த ரெமடி எப்படி பண்ணலாம்னு சொல்லித்தான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெமடிக்கு நமக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தாங்க. பூண்டு வந்து பரும்பூண்டாக எடுக்காதீங்க, பொடி பூண்டு, அதாவது ரசப்பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூண்டு வந்து ஒரு 4 பல் அளவுக்கான எடுத்துக்கோங்க போதும். ஸோ இந்த ரெமடி பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு தக்கனா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு உண்டான அளவு மட்டும் சொல்கிறேன். 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க, பொடி பல்லாக இருக்கணும். ஸோ இந்த பூண்டு எடுத்ததுக்கப்புறமா இதை தோலை நீக்கிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா 5 மிளகு எடுத்துக்கோங்க, அதையும் லைட்டாக 1-2 தட்டி எடுத்துக்கோங்க. இது கூட குட்டியாக ஒரு தக்காளி பழம், அதாவது ரொம்ப பெருசு எடுக்காதீங்க, புளிப்பு சுவைக்காண்டி லைட்டாக சேர்க்க போகிறோம், புளிக்கு பதிலாக சேர்க்க போகிறோம். சளி தொந்தரவு இருக்கக்கூடியவங்க புளியை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு பதிலாக தான் குட்டியாக ஒரு தக்காளி பழம் எடுத்துக்க போகிறோம். ஸோ சின்னதாக எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்து சேர்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு தான். ஸோ இந்த 4 பொருட்களையும் ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. அது கூட 1 கிளாஸ் அளவுக்கான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே ஒரு கிளாஸ்க்கு மாற்றிட்டு அது வந்து எந்த சூட்டில் இருக்கோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு நாக்கு பொறுக்குமோ அந்த அளவுக்கு சூடோட குடிங்க. இதை வந்து டெய்லி ஒரு 3 நாட்கள் தொடர்ச்சியாக குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெஞ்சு சளியிலேருந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. பூண்டும் சரி மிளகும் சரி சளி தொந்தரவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த ஒரு ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். சளி தொந்தரவு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ லைக் பண்ணால் மறக்காதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.